ஆவி பறக்க பறக்க என்னடா இதுன்னு பார்க்குறீங்க, இதுதான் பீட்ரூட் சூப். மதிய உணவு இதுதான் பீட்ரூட் சூப். பீட்ரூட்டு, முள்ளங்கி, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சி புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டு அற்புதமாக பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இன்று மதிய உணவு. நல்ல லோ கேலரி டயட்டு, வெயிட் லாஸ்க்கு நல்ல உதவியாக இருக்கும். நல்லா இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் பிரியாணிக்கு போடுற மாதிரி தாளிப்பெலாம் போட்டு ரொம்ப அருமையாக நோன்பு கஞ்சி மாதிரி இருக்குது. அற்புதமான நோன்பு கஞ்சினே சொல்லலாம். கடுமையான சளி தொந்தரவு இருக்கிறவங்க இந்த உணவுகளை எடுக்க நல்லா சளி கரையும். மோஷன் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா இதை சாப்பிட்டிங்கன்னா நல்லா கிளியர் ஆகும். மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும். இதை மதியம் நார்மல் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை சாப்பிடணும். அப்போ தான் நல்லா வேலை செய்யும். நல்லா திருப்தியாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். பீட்ரூட்லாம் யார் சேர்த்துக்கிறாங்க இந்த காலத்தில்? இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.